நாய் சிக்கல் ஒன்று வந்துட்டு நாய் ஃபாலோ பண்ணிட்டுது. அடே எங்கேயும் குப்பை போட்டு வச்சுருக்காங்க. பேன்சிப்பெல்லாம் எப்படி வந்து இந்த பேன்சிப்பெல்லாம் எப்படி வந்தது இங்கே? இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பக்கம் கோணேச கோயில் இருக்குது, அதில் ஒரு புத்தர் கோயில் ஒன்று இருக்குது. அவடத்தில் எப்போயுமே துப்புரவு செய்கிற ஆட்களுக்கு ஒரு தனி மரியாதை, ஒரு தனி ரெஸ்பெக்ட் அவங்களுக்கு டிசர்வ். அவங்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்க வேண்டிய எங்களுடைய கடமை. என்ன சொன்னால் பொது இடங்களில் குப்பை போடக்கூடாதுன்னு தெரிஞ்சும் குப்பை போடுற எங்களுக்குள்ள அந்த குப்பையை க்ளீன் பண்ணுறவங்கள நாங்கள் பயங்கரமாக மதிக்கணும். Hey guys, welcome back to my tiny YouTube channel. I'm சூப்பராக சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா வந்து ஒரு 2-3-4 நாள் ஆகுது. வீடியோ ஒன்றும் எடுக்கல, பயங்கர டயர்ட், சரியான கஷ்டமாக இருந்தது ஃப்ளையிங் அதுன்னு சொல்லி. அதை பற்றி நான் வேற ஒரு காணொலியில் சொல்கிறேன். ஸோ இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் திருவண்ணாமலையில் ஓசில் அப்படின்னு சொல்லி ஏரியாவில் லோவர் ரோட், அந்த ரோட்டில் தான் நிற்கிறேன். ஸோ இங்கேருந்து நான் இனாபர் ரோட் வரைக்கும் போகிறேன். அங்கேருந்து சில நேரம் அப்படியே இந்த கரையோர பகுதியெல்லாம் கவர் பண்ணிக்கொண்டு சில நேரம் பீச்சுக்கும் போவேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ 7 மணி சொன்னால் இதுக்குள்ளே எல்லாம் பார்த்துட்டு அங்கால போக டைம் இருந்துச்சுன்னு சொன்னால் அப்படியே அங்கால போவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களோட திருவண்ணாமலையில் இருக்கிற அழகை கொஞ்சம் பாருங்கள். ஸோ இந்த ரோட் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கர க்ளீனாகவும், 2 பக்கம் மரங்கள், சைட்டில் கடற்கரை, இந்த முன் வீட்டில் இருக்கிற ஆக்களெல்லாம் உண்மையிலேயே ஒரு பாக்கியம் செஞ்ச ஆக்கள்ன்னு தான் நான் சொல்லுவேன். ஏனெண்டா பாருங்கள், முன்னுக்கு நேர எளிமினோடனே ஒரு சூரிய உதயத்தையும் பார்க்கலாம், கோவில் இருக்குது, அப்படியே நடந்துன்னு தெரியலாம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா விஷயங்களும் சேர்ந்து இருக்குது இடத்துல நான் இறங்கியும் காட்டுறேன் உங்களுக்கு. அதோட அந்த கடலில் பாருங்கள் நிறைய பேர் இப்போ அந்த மீனுக்கெல்லாம் போகிறாங்க, சின்ன வள்ளத்தில் பார்க்குறதுக்கே சும்மா அந்த மாதிரி இருக்குது. இந்த லெஃப்ட் சைடில் இதில் போலீஸ் ஸ்டேஷன் ஏதோ சம்திங் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ கேம்ப், ஏதோ என்ன கேம்ப் தானே, என்ன ஏதோ சம்திங் இருக்குது. ஒருத்தர் நிப்பாட்டி இருந்துருக்கலாம், வேணா ஒருத்தர் நிப்பாட்டி பார்ப்போமா இருக்கா, போயிட்டு வரைக்கும் வருவோம். ஓகே, காவல் தன் கடமையை செய்யும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்க. ஒரு போலீஸ் அதிகாரி ஒருத்தர் நிற்கிறார் இடத்துல நின்று எல்லாரும் சரியாக போகிறாங்களா, போக்குவரத்தெல்லாம் அப்படியே செக் பண்ணி கொண்டு நிற்கிறே போல நடக்குது. நான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா எல்லாரும் நிப்பாட்டி எங்களுக்கு இடம் கொடுத்துருக்கிறார். பரவாயில்ல, இவ்வளோ இருக்குது. ஸ்ரீலங்கன் போலீஸை பற்றி நிறைய விஷயம் கதைக்கிறதுக்கு இருக்கு, அதுக்கிடையில் ஒரு நல்லது செஞ்சுட்டாங்க. ஓகே பாருங்கள், நாங்கள் இப்போ இந்த ஹார்பர் ரோட் இந்த பக்கம் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி போகிறோம். லெஃப்ட் சைடில் சிங்கள மகா வித்தியாலயம் நினைக்கிறேன், அதில் சிங்கள ஸ்கூல் இருக்குது, அதுலேயும் டிராஃபிக் போலீஸ் இருக்கிறாங்க பிள்ளைகளுக்கு ரோட்டெல்லாம் க்ராஸ் பண்ணி விடுறதுக்கு. கடற்கரை பாருங்கள், இந்த கடற்கரை வீதி எவ்வளோ பயங்கரமாக இருக்குது. இதில் வந்தோடனே உண்மையிலே ஊரில் பயங்கர வெக்கையாக இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த முறை மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோரும் வெக்கேஷன் முடிஞ்சு போயிட்டாங்க, நாங்கள் வந்திருக்கிறோம். மழை இருக்குது, மலைநாட்டு பக்கமெல்லாம் கொஞ்சம் நிலச்சரிவு அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் எனக்கு செம்ம சந்தோஷமாக இருக்குது. மழை, அது அந்த மழை இருக்குது, குளிர் இல்லாமல் இருக்கல, வெளியில் திரியிறது கொள்றதுக்கெல்லாம் நல்ல வசதியாக இருக்குது. ஸோ எனக்கு இந்த டைம் நல்லா பிடிச்சிருக்குது. இவ்விடத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் விற்கிற இடம் ஒன்று இருக்குது. முன்னே அந்த ஜெட்டியடி முதல் பழைய ஹாபர் நினைக்கிறேன். இவ்விடத்தில் மீன் எல்லாம் போட்டு விற்கிறாங்க. இறங்கி பார்ப்போம் இடத்துலங்க நிப்பாட்டி போட்டு. ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு இறங்கி போயிட்டு வருவோம். ஓகே, எஸ், ஒரு இடத்துல நிப்பாட்டலாமா தெரியல, பார்ப்போம். இடத்த பாருங்க, இடத்துல மீனெல்லாம் வச்சு விற்று கொண்டிருக்கிறாங்க. அவங்களெல்லாம் தனித்தனி எடுக்க தேவையில்லை. சார் நாங்கள் இப்படியே நேரம் அங்கால போயிட்டு வருவோம். சரி,
எப்படி இருக்கு வியூன்னு பாருங்கள். முன்னெல்லாம் நாங்கள் சின்ன இருக்கையில் இதுக்குள்ள எல்லாம் கொஞ்சம் அலவுட் இல்லை உள்ளே வாரத்துக்கு. பட் இப்போ எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டுருக்குறாங்க. ஸோ அந்த இடத்துல மீனெல்லாம் கொண்டு வந்து இடத்துல நிப்பாட்டிட்டு அந்த வள்ளத்தில் நிப்பாட்டிட்டு இறங்கி கொண்டு இஞ்சால வச்சு விற்கிறாங்க. ஸோ நாங்கள் இப்படியே இங்கே அளவுக்கு போய் பார்ப்பேன். அந்த கோனர் வரைக்கும் போயிட்டு வருவோம் அப்படின்னு பார்க்குறேன். அழகிய திருமலை எப்படி இருக்கு பாத்தீங்களா? இந்த அளவுக்கும் போய்க்குள்ள ஃபுல்லாக தண்ணி நிற்குது இடத்துல. நான் நேற்று ஆட்டோவில் வந்து நான் இதில் சரி பயங்கர மழை பெஞ்சிருக்குது. ஆனால் சில பேருக்கு இந்த மழை பெஞ்சால் பிடிக்காமல் இருக்கும். எனக்கு பயங்கர சூப்பராக இருக்குது. என்றால் ஓவர் வெக்கையும் இல்லாமல் ஒரு மெதுவான ஒரு காற்றோட சூப்பராக இருக்குது நடந்தெல்லாம் தெரிகிறதுக்கு. அவடத்தில் ஒரு காக்கா தீவுன்னு சொல்லி ஒரு சின்ன தீவு இருக்குது. அதுக்குள்ளே போகலாமல் எனக்கு என்ன தெரியல, ஒருத்தரையும் கேட்கல. நான் அவடத்தில் நின்று அங்கே வீடியோ எடுக்கலாம். அந்த துண்டு இதில் ஒரு சின்ன அந்த வயர் மாதிரிலாம் போகுது. இடத்துல யார் போலீஸ் ஆமி அவங்க போவாங்களோ என்ன தெரியல. எங்கடாக்கள் போகிறது என்ன தெரியல, கேட்டு பார்க்கணும். இருக்கா அந்த நேரம் தெரியுது ப்ரீமா. உங்களுக்கு நான் வேறு இந்த ட்ரிங்கோவில் மட்டுமில்லை வெளி இடத்துக்கெலாம் போயிருக்கிறேன். ட்ரிங்கோக்குள்ளே வேறு ஏதாச்சும் ஸ்பெஷலான இடங்கள் தெரிஞ்சதுன்னு சொன்னால் எனக்கு கமெண்டில் போடுங்க. கண்டிப்பாக எல்லா இடத்தையும் ஒரு இந்த முறை கொஞ்சம் எல்லா இடமும் கொஞ்சம் விசிட் பண்ணி வீடியோஸ்லாம் எடுக்கணும்னு நினச்சிருக்கேன்னு பார்ப்போம். இது பாருங்க, இந்த கல்வி மரம் இருக்குது தானே, இந்த இது சரியான மருத்துவ குணம் நிறைய இருக்குது. முதல்ல நாங்கள் அதை அடித்து உடைக்கிறது. நாங்கள் இப்போ முதல் நான் தோஹால் இருக்கைகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தேவை, இதை அவிச்சு அந்த கொஞ்சம் ஏதோ ஒரு மருத்துவத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தேடி தெரிஞ்சாலும் கிடைக்காது. ஆனால் எங்களோட ஊரில் எல்லா இடமும் பாருங்கள், எல்லா இடமும் இது இருக்குது. நடந்து போகிறாங்களுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றது என்ற ஒரு எண்ணமாக இருக்குது. பாருங்கள், நான் இதில் வரைக்கும் இந்த இடத்த இருக்க காட்டுங்க. இதுதான் எங்களாக்கள பெரிய ஒரு பிரச்சனை. ஒரு இயற்கை எவ்வளோதான் எங்களுக்கு நல்லது செஞ்சாலும், அரசாங்கம் நல்லது செஞ்சாலும், நாங்கள் இங்கே பாருங்கள், இதில் பியர் டின் இருக்குது, சோடா குடிச்சிட்டு கொண்டு வந்து போட்டிருக்குறாங்க. இந்த குப்பை போடுறதை மட்டும் நாங்கள் நிப்பாட்டவே மாட்டோம். எவ்வளோ எந்த இடத்துக்கு போனாலும் எங்கட ஒரு சுயமான ஒரு நல்ல பழக்கங்கள் வளராட்டி சரியான கஷ்டம். இப்படி ஒரு அழகான இயற்கையை வச்சுக்கொண்டு இப்படி குப்பையெல்லாம் போடுறது நான் நினைக்கிறேன் அவ்வளோ நல்லது, ஹெல்த்தியான ஒரு விஷயம் இல்லை. இப்போ வேறு நாட்டுக்காரன் வந்து எங்களை அடித்து பறித்து இந்த நாடையும் பறிச்சுடுவாங்க. ஏன்னா எங்களுக்கு அதை வடிவாக பராமரிக்க தெரியலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் என்ன சொல்கிறேன்னு சொல்லி வாங்க நாங்கள் ரைட். எனிவேஸ், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் எல்லா இடத்துலையும் இருக்கிறார்கள். ஒரு இடத்துல போய் கஷ்டப்பட்டு மீன்கள் வேண்டாமல் பரவலாக எல்லா இடத்துலையும் மீன் இப்போ விற்கிறாங்க. ஸோ இட்ஸ் நைஸ் ஆக்சுவலி. தண்ணி டேங்க் வச்சுருக்குறாங்க ஒரு இடத்துல. ஆக்கள் வந்து இதில் வச்சு மீன் வைக்கலாம் போல இருக்கேண்ணே. சின்ன மீன் விற்கிற ஒரு இடம் மாதிரி கிடக்குது. இதுக்குள்ளே தான் போகிறதுக்கு விருப்பமாக இருக்குது. அது எப்படி போகலாமா போகக்கூடாதான்னு தெரியல. இதில் என்னென்ன கொடுமையெல்லாம் செய்வாங்க, இதை கொஞ்சம் காட்டுங்க. இங்கே பாருங்க, இது பியர் டின் தான். இது தயவுசெய்து இப்படிலாம் செய்யாதீங்க. எங்களோட ஊர் உண்மையிலேயே ஒரு அழகான ஊர், அழகான ஒரு கடற்கரை இருக்கிற நிறைய நல்ல அம்சங்கள் இருக்கிற ஒரு ஊர். தயவுசெய்து அதை குழப்பிடாதீங்க. தயவுசெய்து நிறைய பிளாஸ்டிக் அது இதெல்லாம் அங்கெங்கெல்லாம் போட்டு இதுக்கெல்லாம் நடந்து போகலாம். ஒருக்கா அப்ரூவல் எடுத்துட்டு நடந்து போகலாம் போல நடக்குது. இதற்கா காட்டுங்களேன். அவ்வளோத்தில் இந்த ரோட்டை இதுக்கெல்லாம் நடந்து போகலாம் போல தான் கிடக்குது. ஸோ ஒரு நேரம் நடந்து போயலும் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கேட்டு போட்டு போகலாம்.
ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க? இது அங்கெல்லாம் ஆக்கள் போகலாதா? அதுக்குள்ள நேவி இருக்காங்களா? அவங்களுக்கு என்ன தனி லைன் போகுதா? ஓகே. இது கணக்காலமாக இதுலேருந்து மீன் பிடிக்கிறீங்களா? அப்படியா? இல்லை இவ்விடத்துலேருந்தே மீன் பிடிக்க போகிறவங்களா? அதான். ஓகே ஓகே சரி. கொழும்பு 260 கிலோமீட்டர், திருவண்ணாமலை நகரம் 1 கிலோமீட்டர். அப்படியே அதில் ரைட் எடுத்தோம்னு சொன்னால் பஸ் ஸ்டாண்ட். முதலெல்லாம் இங்கே வரவே இல்லாது. ஸோ இப்போ எல்லாம் வரக்கூடிய மாதிரி எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நேவி இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் பீச் அடியில் இறங்கி ஓகே, நாயெல்லாம் கடிக்காது. ஓகே வாங்க அப்படியே போவாங்க. நிறைய பேர் எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சு வந்துருக்காங்க. ஓடியா வாங்க, வானத்தை பார்த்துட்டு வாங்க. எப்போயுமே துப்புரவு செய்கிற ஆட்களுக்கு ஒரு தனி மரியாதை, ஒரு தனி ரெஸ்பெக்ட் அவங்களுக்கு டிசர்வ். அவங்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்க வேண்டிய எங்களுடைய கடமை. என்ன சொன்னால், பொது இடங்களில் குப்பை போடக்கூடாதுன்னு தெரிஞ்சும் குப்பை போடுற எங்களுக்குள்ள அந்த குப்பையை க்ளீன் பண்ணுறவங்கள நாங்கள் பயங்கரமாக மதிக்கணும். இதில் சென்ட் ஜோசப் காலேஜால் ஒரு இதொண்டு வச்சுருக்காங்க. நாங்கள் எங்களை இயற்கை வளத்தையும் எங்களை கடற்கரையை நாங்கள் பாதுகாப்போம்னு சொல்லி. ஆனால் அதில் தமிழும் இங்கிலீஷும் வடிவாக கிளியராக இல்லை, சிங்களம் மட்டும் கிளியராக தெரியுது. எனிவேஸ் வாங்க. ஓகே, அவங்கெல்லாம் ட்ரைனிங்லாம் செய்யட்டும். அடே இங்கேயும் குப்பை போட்டு வச்சுருக்காங்க. பேன் சீப்பெல்லாம் எப்படி வந்தது? இந்த பேன் சீப்பெல்லாம் எப்படா வந்தது? இங்கே பேன் பிடிக்கிறதுக்கு வந்து பேன் தலையில் பேன் பார்த்துட்டு சீப்பை விட்டுட்டு போகிறாங்களோ? இந்த கடற்கரை சரியான ஆழமாக இருக்கும். இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பக்கம் கோணேச கோயில் இருக்குது. அதில் ஒரு புத்தர் கோயில் ஒன்று இருக்குது அவடத்தில். ஸோ நாங்கள் அங்கால அப்படியே போக மாட்டேன் நான். ஏனென்றால் அப்படி இதுக்களால் அப்படியே போய் நாங்கள் அப்படியே அங்கால போயிடலாம். மான், எஸ், எங்கட திருகோணமலை ஸ்ரீலங்காவில் ஒரு ஸ்ரீலங்கா ஒரு சின்ன ஐலண்ட் அப்படின்றதுக்கு பாருங்கள், ஒரு நந்தவனம், ஒரு இயற்கையின் முத்து அப்படின்றதுக்கு இதான் ஆதாரம். பாருங்கள், இந்த மான்களை பாருங்கள் எவ்வளவு சந்தோஷமாக விளையாடி கொண்டிருக்காங்க. வாங்க இருக்கா அவங்கள பார்ப்போம். எப்படி விளையாடி கொண்டிருக்காங்களோ பார்த்தீங்கன்னு. ஒரு பெரிய பெரிய காடுகளில் தான் இப்படியான மான்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் எங்களோட நாட்டில் பாருங்கள், இந்த கடவுள் எவ்வளோ அன்பு எங்களில் வச்சுருக்குற. நீங்கள் பாருங்கள், அவங்கள நாங்கள் ஒன்றும் செய்ய போகிறதில்ல. ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. உள்ளிடங்களுக்கோ நாட்டின் உட்பதிகளுக்கோ செல்லும். என்னது? சுனாமி வளையம். வா, இது சுனாமி வளையம் என்று எழுதியிருக்காங்க. இதில் இங்கே பாருங்கள் நிற்கிறாங்க. ஹலோ, இங்கே பாருங்கள் கொம்புகளும் ஆக்களும் எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. ஸோ சூச்சா அடிக்கிறார். இங்கே இருக்கிற மக்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களை துன்புறுத்தாமல் நல்லபடியாக அவங்க பார்த்துக்கொள்கிறாங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்கு இவ்வளோ ஃப்ரீயாக இருக்க முடியுது. ஒரு ஆக்கள் சரியில்லாட்டி உண்மையிலே இப்படியான விலங்குகளை நாங்கள் நல்லபடியாக பராமரிக்க முடியாது. இதில் ஒரு குட்டி ஒரு ஆள் இருக்குது, போய் பார்க்கலாம். அவரை எழும்பி ஓடுவாங்க. எனிவே அவங்களை டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை. அவங்களை ரிலாக்ஸ் பண்ணுற டைம் இது. எல்லாமே வாவ் ஃபீலிங்காகவே இருக்குது. கொஞ்சம் சூடு கொஞ்சம் குறைவாக இருந்ததுன்னா இன்னும் செமையாக இருக்கும். ப்ளூ வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ட்ரிங்கமலி. ஸோ இதெல்லாம் ஜெட்ஸ்கி இருக்குது, பனானா போட் ரைட் இருக்குது, சோஃபா டியூப் ரைட். என்னப்பா சோஃபா டியூப் ரைட். ஓகே, கயாக்கிங் இருக்குது. ஸோ அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ரீச் பண்ணலாம் அவங்கள.
இந்த கொடி தான் எனக்கு விலங்கல் என்ன கதைண்டு. எனிவேஸ் ஓகே காய்ஸ், பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட நான் வீடியோ முடிக்க போகிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதான் இந்த முதல் வீடியோ ஸ்ரீலங்காவுக்கு வந்த அப்புறம் என்னென்றால் பயங்கர டயர்டும் அப்படி இப்படியும் இருந்தது. இனி சிங்கிள் லைஃப் இல்லை தானே, ஸோ அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாகி தான் வீடியோ எடுக்க முடியுது. எனிவேஸ் வீடியோ பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுற நேரத்தில் இந்த சேனல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஸோ மீண்டும் நான் ஸ்ரீலங்காவில் இருக்கிற இந்த இவ்வளோ நாளுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமான வீடியோ, ட்ராவல் வ்ளாக்ஸ் எல்லாமே நான் உங்களுக்காக எடுத்துக்கொண்டு வர இருக்கேன். ஸோ மீண்டும் இன்னும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.